அம்மா எங்களுக்கு 5000 ரூபாய் வேணும். நானும் அண்ணனும் புஷ்பா படத்தை பார்க்க போகணும். உன் அப்பா கூட பாய்ச்சக்காலே 5000 ரூபாய் போய் மாடுகளுக்காக பசுமை வாங்கிடா. இதோ அம்மா எப்பவும் சினிமா பார்க்க அனுப்புறேன். அண்ணாவை தினமும் மாடுகளுக்காக பசுமை வாங்க அனுப்பிடுவாங்க. ஏய் சின்னவனே, இந்த மாடுகளுக்கு ஏதாவது செய்யணும் போல இருக்கு. ஆனா என்ன பண்றதுங்க? நாம பசுமை வெட்டுறதுக்கு பதிலா மாடுகளே நேர்ல வயலுக்கு விட்டுட்டோம்னா அவங்க இது ரொம்ப நல்ல ஐடியா வேணே. இந்த ஐடியா வேலை செய்யுது கண்ணா. சின்னவனே, மாடுகள் பசுமை சாப்பிடுறாங்க, அவ்வளவுதான் நம்ம அந்த மரத்தடியில போய் உட்காராங்க. ஏய் காக்கி, உங்க பசங்க உங்க நெல் வயல்ல மாடுகளை விட்டுட்டாங்க. இன்று அந்த சோம்பேறிகளை விட மாட்டேங்க. இன்று நீங்க இருவரும் போயிட்டீங்க. வேலை மாஃபியா. அண்ணா, உன் ஐடியாவுக்காக இந்த அம்மா ரொம்ப அடிச்சாங்க. சின்னவனே இவ்ளோ பயங்கரமா ப்ரூஸ்லி கூட அடிக்க மாட்டான்.